வெல்கம் டு கீதா மாமி ரெசிபீஸ். இப்போ சப்பாத்தி செய்கிறதுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு அதில் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் நல்லா கட்டியானோடனே இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பசைஞ்சு வச்சுட்டேன். கொஞ்சோண்டு நல்லா எண்ணெய் ஊற்றி பசைஞ்சிட்டு 10 நிமிஷம் நான் க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுட்டேன்னா. ஸோ சப்பாத்திக்கு தொட்டுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா, அதுக்கு நான் தக்காளி கொஸ்து செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு கொஞ்சோண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக குட்டி குட்டியோண்டு பூண்டை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தக்காளி குட்டி குட்டியும் நறுக்கிக்கலாம். இப்போ நான் எங்கள் அம்மா அடுப்பை பற்ற வச்சு கொடுத்துறாங்க. கடாயை வச்சுட்டேன். இப்போ அதில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு கடலைப்பருப்புலாம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம கடாயில் இந்த உளுத்தப்பருப்பு அதெல்லாம் போட்டோம் இல்லையா, அது நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டோம் இல்லையா, அது அதில் பூண்டு போட்டுட்டு நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் போட்டுக்கணும். அதுவும் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் உப்பு போடணும். அந்த உப்பு எதுக்கு நம்ம போடுறோம்னா அப்போ தான் நம்ம டக்குன்னு அது வதங்கும். இல்லைன்னா அது சீக்கிரமாக வதங்காமல் போயிடும். அதுக்கு தான் நம்ம உப்பு போடுறது. இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அது நல்லா இப்போ தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ அதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்மளோட கொஸ்தும் முடிஞ்சிடும். இப்போ நம்ம இப்போ நம்ம எல்லாம் வதக்கிட்டோம். பச்சை வாசனையும் போயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்த ஸ்டெப், இப்போ தோசைக்கல் நல்லா சுடட்டும். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அது சுடுற வரைக்கும் நம்ம அதுக்குள்ளே மாவை நல்லா பசைஞ்சு திரட்டி எடுத்து வச்சு இப்போ சப்பாத்தியை நல்லா திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. அதில் சப்பாத்தி நல்லா போட்டு திருப்பி எடுத்துக்கிட்டால் முடிஞ்சிடும் நம்மளோட சப்பாத்தியும். இப்போ நம்மளோட சப்பாத்தியும் கொஸ்தும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.